ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டே டு டே லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய 5 டிப்ஸ் பார்க்க போகிறோங்க. அதில் 4 ஆர்கனைசர்ஸ், ஒன்று பார்த்திங்கன்னா டோர் மேட் எப்படி ரெடி பண்ணுறது ஓல்டு கிளாத்தை யூஸ் பண்ணி அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 1ல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓல்டு ஜீன்ஸ் பேண்ட்டை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு அட்டையை சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அட்டையை வச்சு இந்த மாதிரி அந்த ஜீன்ஸ் பேண்ட்டில் சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி கிளாத்தை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எத்தனை சர்க்கிள் உங்களால் கட் பண்ண முடியுமோ அத்தனை சர்க்கிள் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஜீன்ஸ் பேண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி நீங்கள் மேட் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பெரிய சைஸில் மேட் கிடைக்குங்க. பாருங்கள், நான் சர்க்கிள் ஷேப்பில் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த பேண்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு சைட் மார்க் பண்ணிங்கன்னா போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கீழே இருக்கிற லேயரும் சேர்த்து நீங்கள் 2 சர்க்கிளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சர்க்கிளை கட் பண்ணால் உங்களுக்கு 2 சர்க்கிள் கிளாத் கிடைக்குங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்களும் ஃபஸ்ட்டு கிளாத்தை சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கிளாத்தை க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாங்க. நீங்கள் தையல் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஊசி நூல் யூஸ் பண்ணியும் தச்சு எடுக்கலாம். நான் உங்களுக்கு ஜஸ்ட்டு க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டி காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. பிரதர்ஷனா, ரோஹிணி, சுனிதா சுரேஷ், பிரியா சங்கர், பிரியா, நிரோஷா, நஜிமா உசைன், ஹேமாவதி தனிரு, சசி, சரண்யா நாகராஜ், நாகரத்தினம், மாலதி, ஜெயந்தி, கண்ணன், மாயாவதி, ஸ்வேதா, பிரியா விஜி, அன்னபூரணி, கீது, சுகந்தி, அனுப்பிரியா, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒவ்வொரு சர்க்கிளாக அவுட்டர் லேயரில் ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க கிடைக்கும். உங்களுக்கு கிரேப்ஸ் இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கிடைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ அழகாக க்யூட்டாக லேயராக ஃப்ளவர் ஷேப்பில் இருக்கிற மாதிரியும் இருக்கும், உங்களுக்கு கிரேப்ஸ் மாதிரியும் இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக டோர் மேட் செஞ்சு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே பிடிக்கும். உங்களுக்கு தேவைப்பட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 2 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 2ல் என்ன பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஓல்டு பேங்கிள்ஸையும் இந்த மாதிரி டேப்புடைய ரோல், காட்டன் ரோலையும் வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், நம்ம எடுத்திருக்க அந்த ஓல்டு பேங்கிள்ஸை அந்த காட்டன் ரோலுக்கு மேலே இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நான் ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒன்றுக்கு மேலே இன்னொன்று வச்சு அந்த காட்டன் ரோலில் ஒட்டுற மாதிரி நல்லா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த டிப்ஸுக்கு க்ளூகன் யூஸ் பண்ணி ஒட்டினீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், இதே மாதிரி நம்ம எடுத்திருக்க எல்லா பேங்கிள்ஸையுமே ஒட்டி எடுத்துக்கலாங்க. நீங்களும் நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு கடைசியாக இருக்கக்கூடிய பேங்கிள்ஸை இந்த மாதிரி பேக் சைடில் ஒட்டி விட்டுருங்க. பாருங்கள், இந்த மாதிரி கீழே ஒட்டி விட்டுருங்க ஃப்ளாட்டாக. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு சூப்பரான பவுல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பேங்கிள் பவுலில் நம்ம என்னெல்லாம் வச்சு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வெயிட்டான திங்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடாதுங்க. நம்ம நூல் உருண்டைகள்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, உள்ளன் நூல், அதுக்கப்புறம் பூக்கட்டுற நூல்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி நூல் உருண்டைகள்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்டயே இந்த மாதிரி ஓல்டு பேங்கிள்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி பேங்கிள் பவுல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே அழகாக க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ரொம்ப ஹெவி வெயிட்டாக வைக்காமல் இந்த மாதிரி லைட் வெயிட்டான பொருட்கள்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணும்பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குங்க. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 3ல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம பருப்புலாம் வாங்கினா கொடுப்பாங்க இல்லைங்களா, பிளாஸ்டிக் கவர்ஸு. ஸோ அந்த கவரை எப்படி ரீசைக்ளிங் பண்ணிக்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதனுடைய வாய்ப்பகுதியை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம நார்மலாக ஓப்பன் பண்ணி வச்சுருப்போம். அந்த ஓப்பனை ஃபுல்லாக கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு
கரெக்டாக இருக்க மாதிரி ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு லேயரில் மட்டும் இந்த மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இன்னொரு கவர்லேயும் நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. இந்த மாதிரி யூ ஷேப்பில் கட் பண்ணி முடித்த பிறகு நம்ம 2 கவரையும் அட்டாச் பண்ணணுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபைனலாக கட் பண்ணி எடுத்த பிறகு இப்போ நம்ம ஒரு கவருக்கு மேலே இன்னொரு கவரை வந்து அந்த யூ ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு இந்த மாதிரி நான் ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தால் தான் நம்மளுக்கு இந்த கவர் வந்து ஒன்றுலேருந்து ஒன்று பிரிஞ்சு வராமல் அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட்டு ரன்னிங் தையல் மாதிரி போட்டுட்டு டைட்டாக வந்து நாட் வந்து போட்டுட்டு கயிறை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டாப்பில் இருக்கு இல்லைங்களா, அந்த கவரில் இந்த மாதிரி கட்டைப்பை ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. உள்ளே வச்சுட்டு அந்த கவரை வந்து அந்த கட்டைப்பை ஸ்டிக்கை கவர் பண்ணுற மாதிரி பின்பக்கமாக மடித்து தையல் வந்து ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரன்னிங் தையல் போட்டு எடுத்துட்டு ஹேங் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்க மாதிரி கயிறை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு நீங்கள் 2 பக்கமும் நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் எப்படி நாட் போடுறேன்னு பாருங்கள். தச்சு முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாட் போட்டுட்டேன். அடுத்தது கொஞ்சம் கயிறை விட்டுட்டு ஆப்போசிட் சைட்லேயும் அதே மாதிரி நாட் போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் கிடச்சிருச்சுங்க. இந்த மாதிரி பேக்கெட்ஸ் மாதிரி 2 பேக்கெட்ஸ் மாதிரி கிடைக்குங்க. இதை வந்து கிச்சனில் ஏதாச்சும் ஒரு இடத்துல இந்த மாதிரி ஹூக்கில் ஹேங் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான பொருட்களை இதில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஜஸ்ட் உங்களுக்கு சும்மா காமிக்கிறதுக்காக இந்த மாதிரி மேகி பேக்கெட்ஸு, காஃபி தூள் பேக்கெட்டு, மேலே வந்து பார்த்திங்கன்னா நெய் பேக்கெட்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்க போகிறேங்க. இதே ஆர்கனைசரில் இந்த பொருட்களுக்கு பதிலாக நீங்கள் பிளாஸ்டிக் கவர்ஸ்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் செப்பல் ஸ்டாண்ட் மாதிரியும் இதை பயன்படுத்திக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் பால் கார்டு, இபி கார்டெலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த கார்டெலாம் கூட இதுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அப்படி இந்த ஆர்கனைசரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 4 பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் 4ல் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பழைய புக்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த புக்ஸை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. அந்த புக்கை வந்து இந்த மாதிரி சரிசமமாக பிரித்து பின்பக்கமாக ரோல் பண்ணி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து டைட்டாக போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ஒரு ஹார்ட்டின் ஷேப்பில் கிடச்சிருக்கு இல்லைங்களா, இதே ஹார்ட்டின் ஷேப்பில் நம்ம ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அட்டையை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஹார்ட்டின் ஷேப்புக்கு ஒரு சைடில் மட்டும் நம்ம க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த அட்டையை வந்து இதுக்கு மேலே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சுட்டு இதை டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து கலர் டேப் வந்து யூஸ் பண்ண போகிறேங்க. கலர் டேப்பை வந்து இதனுடைய மேல் பக்கத்தில் ஒரு லேயரும் கீழ்ப்பக்கத்தில் ஒரு லேயரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒட்டி எடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள், மேலே வந்து நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இதே மாதிரி நம்ம கீழேயும் ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பழைய சின்ன சின்ன புக்ஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரீசைக்ளிங் பண்ணிக்கலாம். நான் எடுத்துருக்கிறது என்ன புக்குன்னு பார்த்திங்கன்னா, நம்ம பைக்லாம் வாங்கினா வாரண்ட்டி கார்டில் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு குட்டி புக் தான். இது வந்து வேஸ்ட்டு தான். ஸோ அதனால் நான் ரீசைக்ளிங் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்லேயே இருந்துச்சுன்னா அழகாக ரீசைக்ளிங் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இதை வந்து நான் ஒரு சூப்பரான பென் ஸ்டாண்ட் மாதிரி யூஸ் பண்ண போகிறேங்க. இதுக்குள்ளே நீங்கள் பென்னு, சிசர், மார்க்கர், பெயிண்ட் பண்ண ப்ரஷ்ஷு இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய சூப்பரான ஆர்ட்டின் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பென் ஸ்டாண்ட் வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுவும் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு புக்கை வச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் 5 பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் 5ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த மாதிரி ஜுவல் பாக்ஸு, அதுக்கப்புறம் காலியான பிறகு தூக்கி போடக்கூடிய ஃபெவிகால் பாட்டில்ஸை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறேங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபெவிகால் பாட்டிலுக்கு மேலே வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒரு கிஃப்ட் ரேப்பர் கட் பண்ணி ஒட்டி விட்டுடலாம். அப்போ தான் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு நீட்டாக இருக்குங்க. பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சுட்டேன். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த ஃபெவிகால் பாட்டிலுடைய பேக்கில் வந்து க்ளூ அப்ளை பண்ணி இந்த ஃபெவிகால் பாட்டிலில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஜுவல் பாக்ஸுக்கு மேல் பக்கத்தில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. நம்மளுடைய சூப்பரான டேப் ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி டேப் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி டேப்பெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த ஸ்டாண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் வீட்லேயே இந்த மாதிரி குட்டி ஃபெவிகால் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி டேப் ஸ்டாண்ட் செஞ்சு யூஸ் பண்ணி பாருங்கள் எடுக்கிறதுக்கும் வைக்கிறதுக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களையும் பிளாஸ்டிக் கவர்ஸையும்
ரீசைக்ளிங் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஆர்கனைசர்ஸாக மாற்றிக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்மளுடைய சமையல் சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ. தேங்க்யூ ஸோ மச். கீப் சப்போர்ட்டிங் மீ ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.